hoes and popping pillies, man, I feel just like a rock star. Pulling out the coupe at the lot. When I see you again. அருண், நான் ரசிக்காத இந்த உலகத்தை நீ ரசிக்கணும்டா. நான் பார்க்காத இந்த உலகத்தை நீ பார்க்கணும்டா. சும்மா இந்த உலகத்தை மாதிரி பணம்னு கூட நான் வாழ்ந்துடாது. ஏதோ பணம் சம்பாதிக்கிற மிஷினா இந்த பூமியில இருந்துட்டு போயிடாது. இந்த யாருன்னு ஒரு தடவை தான் பிறக்கிறேன். முடிஞ்ச அந்த உலகத்தை சுத்தி பார்த்துரு. வசதி இல்லையா, பிறந்த மண்ணையாவது முழுசா ரசிச்சு பார்த்துட்டு போயிடு. எல்லாத்த விட நான் சொன்னல அந்த வெளிச்சம், அதை எப்படியாவது பார்த்துடுறா. அந்த அதிசயத்தை அனுபவிச்சே தீரணும்டா. வாழா என் வாழ்வை வாழவே தாழாமல் மேலே போகிறேன். தீர உள்ளூற்றை தீண்டவே இன்றே இங்கே மேல்கிறேன். சந்தோஷமா உட்கார்ந்து அசை போடுறதுக்கு நல்ல நினைவுகளை சேர்த்து வச்சிருக்கீங்களான்னு கேட்டானுங்க. அன்னைக்கு முடிவு பண்ண சார். Stop saving money, start collecting memories.